காலை நேரம். புதிய நாளின் ஒளி கிராமத்தை முழுவதும் தொட்டு தொட்டு சிரிக்கிறது. சூரியன் மெதுவாக உதயமாக பசுமையான வயல்கள் ஒளிர்கின்றன. வீட்டின் வாசலில் தாய் தண்ணீர் தூவி சுத்தம் செய்கிறாள். தந்தை வயலுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். சிறுவன் பள்ளிக்கு செல்லும் முன் தாயின் கையை தொட்டு ஆசிர்வாதம் பெறுகிறான். அந்த நிமிடத்தில் ஒரு சிறிய புனிதம் நிறைந்திருக்கும். குடும்பம் சேர்ந்து தரையில் அமர்ந்து காலை உணவு உண்ணுகின்றனர். சிரிப்பு, பாசம், உரையாடல்கள் எல்லாம் அந்த சிறிய வீட்டை மகிழ்ச்சியின் மையமாக்குகிறது. வயலில் ஆண் நெல் நட்டு வியர்வத்தில் வழிந்தாலும் அருகே மனைவி தண்ணீர் ஊற்றி சிரிக்கிறாள். அவர்களது பார்வைகள் ஒன்றை ஒன்று சந்திக்கும் போது அந்த மண்ணும் காதலால் மணக்கும். மாலை நேரம் வர இருவரும் மரத்தின் கீழ் அமர்ந்து பழைய நினைவுகளை பகிர்கிறார்கள். அருகே குழந்தைகள் பந்தாட்டத்தில் சிரிக்கிறார்கள். சூரியன் மெதுவாக மறைந்து வானம் செம்மஞ்சள் நிறத்தில் மிதக்கிறது. ஆனால் வாழ்க்கையெல்லாம் மகிழ்ச்சியே அல்ல. ஒரு மழை நாள், பெரும் மழையுடன் கூடிய இரவு. வீட்டுக்குள் தண்ணீர் புகுகிறது. தாய் உடல் சோர்வடைந்து படுக்கையில் ஓய்வெடுக்கிறாள். குழந்தைகள் அவள் அருகில் நின்று அழுது கொண்டிருக்கிறார்கள். தந்தை மனம் நொந்து மழையில் சைக்கிளில் தாயை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்கிறார். வழியில் மண் சாலைகள் சிக்கலாக, மழைத்துளிகள் விழும் அந்த பயணம் உணர்ச்சியால் நிரம்பியது. வீட்டில் குழந்தைகள் கதவை நோக்கி காத்திருக்கிறார்கள், நம்பிக்கையோடு. சில நாட்கள் கழித்து தாய் சிகிச்சையிலிருந்து மீண்டு வீடு திரும்புகிறாள். அந்த சந்தோஷத்தில் வீடு முழுவதும் ஒளிர்கிறது. குழந்தைகள் ஓடி தாயை அணைத்துக் கொள்கிறார்கள். கிராமம் முழுவதும் மகிழ்ச்சியில் திளைக்கிறது. பின் பண்டிகை நாள் வந்தது. வீட்டு வாசலில் விளக்குகள், பூ அலங்காரம். அனைவரும் சிரித்து உட்கார்ந்திருக்கிறார்கள். கிராம மக்கள் சேர்ந்து நடனமாடுகிறார்கள். சிரிப்புகள் காற்றில் ஒலிக்கிறது. நேரம் கடந்து ஒரு மாலை, தந்தை தாயின் பழைய புகைப்படத்தை கையில் பிடித்து பார்க்கிறார். தாயும் அருகில் அமர்ந்து சிரிக்கிறாள். அவர்களின் கண்களில் வருடங்கள் கடந்த காதல் இன்னும் பிரகாசிக்கிறது. வாழ்க்கை எளிமையானது, ஆனால் பாசம் நிறைந்தது. மாலை நேரம். சூரியன் வயலின் மேலே மறைய